ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மிஸ்டர் லோக்கல் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, நேற்று எல்லாருக்கும் ஃப்ரீயாக க்ளோவால் ஸ்கின்னு அப்புறம் டேப் எமோட்டி ஒரு கிரியேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. யாரெல்லாம் எடுத்தீங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, நேற்று லைவ் பார்க்க சொல்லியிருந்தேன். லைவில் ஒரு ரெடீம் கூட கொடுத்துருந்தாங்க. அந்த ரெடீம் கூட போய்ட்டு க்ரோமில் போய்ட்டு போட்டோன்னே மெயில் அடிக்க அனுப்பிவிட்டாங்க. இந்த க்ளோவால் ஸ்கின்னு என்கிட்ட இல்லவே இல்லை. இந்த க்ளோவால் ஸ்கின் எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும், தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெறித்தனமாக இருக்குது இந்த க்ளோவால். எக்யூப் பண்ணிப்போம், செம்மையாகவே இருக்குது கைஸ். அப்புறம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நோ சாரி பார்ட் 1 லிங்க் கொடுத்துருக்கேங்க. என்னை கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு தான் எடுத்தோம், ஆனால் வியூஸே போகல. நீங்கள் போய் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத பொறுத்து தான் பார்த்து எடுக்கலாமா நாமான்னு பார்ப்பேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய கிவ் வினர் பற்றி பார்த்துருவோம். இந்த கிவ் என்னன்னால அப்படின்னா, நான் 25 நியூ சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துட்டு நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருந்தேன். அதில் ஜாயின் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் அனுப்பிச்சாரு. உங்களுக்கு இது மாதிரி வேணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் மறக்காமல் ஜாயின் பண்ணிட்டு நீங்களும் இதே மாதிரி 25 நியூ சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்து ஸ்க்ரீன்ஷாட் இது மாதிரி அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கும் கிவ் கிடைக்கும். ஓகே கைஸ், இதே மாதிரி நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்பேன். வாழ்க்கை ஒரு மேடிடா, அதில் திரும்பி பார்க்காம ஓடிடா. லைக் பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.